வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். ஞானிகளின் அனுபவம் என்பதாக என்னுள் மலர்ந்த இக்கவியை பதிவிடுகிறேன். வாழ்க வளமுடன். ஞானத்தை மலர்த்தி ஞானத்தில் இருக்கிறீர், கானத்தில் மூழ்கியே காலமெல்லாம் குளிக்கிறீர், மோனத்தில் ஆழ்ந்துமே முக்தியில் திளைக்கிறீர், தபோவனத்தில் தவம் செய்து தற்பரத்தில் இணைகிறீர், மூலத்தில் தோய்ந்துமே முற்றறிவில் லயக்கிறீர், முழுமதியாம் பௌர்ணமியில் முக்தியில் ஆழ்கிறீர், அருணாசலத்தில் ஆன்மீகச் சோலையில் அதிசயம் செய்கிறீர், நெருப்பில் ஜோதியாய் நிர்விகல்ப ஆதியாம் மகேசனே. வாழ்க வளமுடன். ஞானத்தில் அந்த ஞானம் என்கிற அறிவை இணைத்து திளைக்கிறார்கள், தன்னை மலர்த்திக் கொள்கிறார்கள். கானத்தில் மூழ்கியே காலமெல்லாம் இருக்கிறேன். ஓம் நமச்சிவாயா, சிவாய நம என்று மந்திரங்களை ஜபித்து அந்த கானத்தோடு நிலைத்து அந்த முக்திக்கு ஆழ்மன தியானமாக செல்கிறார்கள். மோனத்தில் ஆழ்ந்துமே, மௌன நிலையில் நிஷ்டை என்பதாக மூழ்குகிறார்கள். முக்தியில் திளைப்பராக அவர்கள் மாறுகிறார்கள். தபோவனமாக மாற்றி தவங்களை செய்து தற்பரத்தில் இணைகிறார்கள். மூலத்தில் தோய்ந்துமே முற்றறிவாக லயிக்கிறார்கள். முழுமதியாம் பௌர்ணமியில் முழுமுதற் அந்த ஆழ்நிலைக்கு செல்பவர்களாக மாறுகிறார்கள். இவை அனைத்துமே அருணாசலத்தில் பௌர்ணமி தினத்தில் அவர்கள் தன்னை அதிசயிக்கும் வகையில் அந்த இறைவனோடு லயமாகி போகிறார்கள். நெருப்பில் ஜோதியாம் நிர்விகல்ப, அளவிட்டு சொல்ல முடியாத அதீத நிலையில் அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். அது எவ்வாறு நடக்கிறது என்று சிந்திக்கும்போது ஆதியாம் மகேசனே அப்போவும் இப்போவும் எப்பவும் எங்கும் நீக்கமர நிறைந்த அந்த இறை சொரூபத்தின் செயலாக இருப்பதால் அவர்கள் தன்னை அதனுடன் இணைத்து கொள்வதால் அவர்களுடைய அனுபவம் இந்த ஞானத்தில் ஞானத்தை மலர்த்தி அந்த முக்தி, மோட்சம், வீடு பேறு, பேரின்பம், பேரானந்த நிலை என்பதாக இந்த பௌர்ணமி தினத்தில் அவர்களுக்கு உள் உணர்வாக்கப்படுகிறது என்பதை கூறுவதாக இக்கவியில் வந்திருக்கக்கூடிய இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரம் செய்யும் எடுத்த உங்களுக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.